வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணுன்ற மாதிரி வீட்டுக்கு வீடு இப்போ ஒரு காதல் தோல்வி கதைகள், லவ் ஃபெயிலியர் கதைகள் நிறைஞ்சிருக்கு. உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? ஏன் இந்த காதல்கள் பொழுதுபோக்கா மாறிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு யாராவது எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னா, ஏன்னா நேத்து தான் லவ் பண்ணவே ஆரம்பிச்ச, அதுக்குள்ள என்னடா பிரேக்கப் அப்படின்னு கேட்க தோணுது. இன்னும் சிலர்லாம் பாத்தீங்கன்னா முடிவுரை எழுதி அதுல கையெழுத்திட்டு தான் முன்னுரையே எழுத ஆரம்பிக்கிறாங்க. காதல்ல வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். லவ் யூ, மிஸ் யூன்றதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. இப்ப அந்த வார்த்தைகள் எல்லாம் எல்லாரும் எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நடக்கிற நிறைய பிரேக்கப்கான காரணமே அவசரம் தான். இங்க எவ்வளவோ காதல் சொல்ல முடியாத பல காரணங்களால பிரிஞ்சிருக்கு. இதுக்காகவா பிரிஞ்சிங்க அப்படின்னு கேட்கிற மாதிரியான சில பிரச்சனைகளால பிரிஞ்சிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல உறவுல இருந்து பிரியறதுக்கு, ஒரு உறவுல சேர்றதுக்கு நீங்க டைம் எடுத்துக்கிட்டாலோ இல்ல அவங்களுக்கான டைம் நீங்க கொடுத்தீங்கனாலோ கண்டிப்பா இந்த காதல்